எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கும். இந்த ராகி சேமியா வந்து ஒரு பாத்திரம் எடுத்து பாத்திரத்தில் கொட்டிக்கணும். தண்ணி சூடாயினுங்குது. அந்த சுடு தண்ணி எடுத்து இந்த ராகி சேமியாவில் ஊற்றி இந்த சுடு தண்ணியை எடுத்து ராகி சேமியாவில் ஊற்றி கொஞ்ச நேரம் தான் டக்குன்னு வடிச்சிடணும். இது தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இட்லி குண்டாவில் ஒரு தட்டு வச்சு இட்லி குண்டாவில் ஒரு தட்டு வச்சுட்டு இதை ஒரு ஆவரி போடணும். ஒரே ஒரு 3 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் பரவாயில்லைங்க. இது மூடி போட்டுருந்தது ஒரு 5 நிமிஷம். அந்த ராகி சேமியா ஆவரி வந்த உடனே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தேங்காய் திருவி வச்சுருக்குறேங்க. அந்த தேங்காய் பூவை ஆட் பண்ணி சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஏதோ ஒன்று சாப்பிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஆனாலும் சரி, மாலையில் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ஐட்டமாக கூட சாப்பிட்லாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்து, பெரியவங்களுக்கும் நல்லது தாங்க. அது முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த சேமியா வந்து ராகி சேமியா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நீங்கள் வாங்கி சமைச்சு பாருங்கள். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கின்னு பாத்திரத்தில் எடுத்து போடுறேன் பாருங்கள். நல்லா பூ மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக வந்துருச்சுங்க. இதில் நம்ம தேங்காய் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ராகி சேமியா ரொம்ப நல்லதுங்க. என் பேத்திக்கு ரொம்ப பிடிக்குங்க. எல்லாம் எங்கள் பேத்தி வச்சுருக்குறேங்க. அதை இது கூட போட்டு பாருங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணி இவ்வளோதாங்க ராகி சேமியா செய்யும் முறை. தேங்காய் பூ போட்டு ஓகே, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
தேங்காய் திருவி போட்டதும் சர்க்கரையும் போடலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சாப்பிடுங்க, போட்டு ஆட் பண்ணி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, மறக்காமல் செய்யுங்க.